ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு சமைக்க போகிறது மரவள்ளிக்கிழங்கு பிரியாணி. இது கேரளாவில்னா கப்ப பிரியாணின்னு சொல்லுவாங்க. நம்ம இது கேரளா ஸ்டைலில் பண்ணல, இப்போ நம்ம ஸ்டைலில் இப்போ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே சமைக்க வந்த இடத்துல இங்கே ஒரு பாம்பு ஒரு மீனை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கு. நீங்கள் பாருங்களேன் அந்த வியூவை. நல்ல பூவில் தான் இருக்கு. என்னாச்சு? நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டோம். இப்போ நம்ம பீஃபை வேக வைக்க போகிறோம். நான் பீஃப் 2 கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். நம்ம பீஃபை ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கு மேலே பொடி போடும். பீஃப் வேக வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வேக வச்சா போதும். மூடி வச்சிட்டோம்னா ஒரு 1 ஹவரில் வெந்துடும். நல்லா பீஃப் வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக தான் குக்கர்லன்னா நம்ம பீஃப் போட்டு ஒரு 7-8 விசில் போட்டு எடுத்தோம்னா குக்கரில் சீக்கிரம் வெந்துடும். அடுப்பில் வைக்கிறதுனால இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நம்ம இப்போ கிழங்க தோல் உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை சின்ன துண்டு துண்டாக கட் பண்ணி வேக வைக்க போகிறோம். ரொம்ப சின்னதாக கட் பண்ணாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி போட்டுருங்க கிழங்க. நம்ம இப்போ வேக வைக்கிற பீஃபுக்கு கூட கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் கட் பண்ணி போட்டிருக்கோம். சும்மா தள்ளி போட்டிருக்கோம். அரைக்கவில்லை. இது அப்படியே போட்டுட்டோம்னா இதுக்கு கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறோம். ரொம்ப எல்லாம் ஒரு மீடியம் சைஸ் உப்பு ஆட் பண்ணுறோம். நம்ம அதுக்கப்புறம் பீஃப் நல்லா வேகட்டும். பீஃப் நல்லா வேகும்போது நம்ம போட்டிருக்க இஞ்சி பூண்டு அது வாசனை நல்லா இருக்கும். அடுத்து நம்ம ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கோம். தேங்காயை வறுக்க போகிறோம். இதுக்கு கூட 2 கொத்து கருவேப்பிலை போடுறோம். தேங்காய் சிம் ஃப்ளேமில் வச்சு தீ அதிகமாக போடாமல் சிம்மாக வச்சு கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஷேப் கலரில் வர்றது வரைக்கும் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே கடைசியில் இந்த தேங்காய் தான். அதுக்காக தான் நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை பண்ணுறோம். நம்ம இப்போ தேங்காய் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இதுக்கு கூட நம்ம 1 டீஸ்பூன் பெப்பர் போடுறோம். பெப்பர் போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம்.
பெப்பர் அந்த ஃப்ளேவர் அந்த வாசனை நல்லா இருக்கும். பெப்பர் போட்டிங்கன்னா அப்புறம் இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வைக்கிறோம். இது நம்ம கடைசியில் யூஸ் பண்ணுறோம். அடுத்து நம்ம கிழங்கு வேக வைக்க போகிறோம். நம்ம இப்போ 2 கிலோ பீஃப் எடுத்துருக்கோம். 4 கிலோ கிழங்கு இன்றைக்கி. கிழங்கு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். கிழங்கு நம்ம வேக வச்சுருக்கோம். அதுக்கு கூட நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறோம். கொஞ்சம் மஞ்சள், ஒரு சின்ன டீஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறம் கிழங்குக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டு கிழங்கு வேகிறது வரைக்கும் கொஞ்சம் மூடி வைப்போம். பீஃப் இப்போ வெந்தாச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பீஃபு பார்க்க பக்காவாக வெந்திருக்கு. ஆமாம், வெந்துருச்சு பீஃபு. நம்ம இதை இறக்க போகிறோம். இனி இறக்கிட்டு நம்ம அடுத்து வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி அடுத்த நெக்ஸ்ட் ப்ராசஸ் போக போகிறோம். கிழங்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். கிழங்கு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம கரண்டி வச்சு மசிக்கிற டைமுக்கு கிழங்கு ரெடி ஆகணும். கிழங்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு நல்லாவே. கிழங்குல இப்போ தண்ணி இருக்குது. நம்ம இப்போ தண்ணியை வடிகட்ட போகிறோம். இந்த தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம வேக வச்ச பீஃப் எடுத்து மசாலா எல்லாம் போட்டு அடுத்து ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் அடுத்து வாங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை வடிகட்ட போகிறோம். நம்ம இப்போ எல்லாமே கிழங்கு பீஃப் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ தாளிக்க போகிறோம் பிரியாணிக்காக. நம்ம இப்போ தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போடுறோம். அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய் 2ஆக கீறி போட்டிருக்கோம் நாங்கள். அது முழுசாகவே போடலாம். அப்புறம் நம்ம ஒரு 6 வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் ப்ரௌன் ஷேப்பில் வந்த பிறகு தான் மசாலா எல்லாம் போட வேணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம கிழங்குலையும் உப்பு போட்டிருக்கோம், பீஃப்லேயும் உப்பு போட்டிருக்கோம். அளவுக்கு மீடியமாக உப்பு போட்டுருங்க வெங்காயத்தில், வதங்குறதுக்கு அளவுக்காக. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. நம்ம இதுக்கு கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம். மிளகுத்தூள் 2 ஸ்பூன். மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுருங்க. கறி மசாலா 2 ஸ்பூன். கரம் மசாலா கொஞ்சமாக ஒரு ஆட் பண்ணிடுங்க, ஒரு டீஸ்பூன் போல். நல்லாவே கலர் விட்டுருங்க. அந்த பச்சை மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லாவே கிளறி விடணும்.
இதுக்கு கூட நம்ம வேக வச்ச பீஃபை நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா கிளறி விடுறோம். பீஃபை போட்டு நம்ம மசாலா எல்லாம் எல்லாம் பீஃப்ல எல்லாம் பிடிக்கிறதுக்காக நல்லா கிளறி விடுறோம். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம பீஃப் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது, இதோட வந்து அந்த ஃப்ளேவர் நம்ம வெறும் தண்ணி ஊற்றாமல் பீஃப் வேக வச்ச தண்ணி ஊற்றினோன்னா அதோட பீஃபோட வாசனை அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா கிடைக்கும். இதுக்கு கூட நம்ம பிளாக் பெப்பர் ஒன்று போடுறோம், கொஞ்சம் தூவிடுறோம். ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டோம்னா பெப்பர் போடுறோன்னா அதோட வாசனை அதோட மருத்துவ குணம் எல்லாமே நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா செமையாக இருக்கும். பீஃப்ல எல்லாம் மசாலா எல்லாம் நல்லா பக்காவாக பிடிச்சிருக்கு, வாசனையும் தூக்கலாக இருக்குது. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம வேக வச்ச கிழங்க சேர்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்க சேர்த்து ஒரு கிளற போகிறோம். பீஃப்ல எல்லாம் வந்து மசாலா நல்லா பிடிச்சிருச்சு. நம்ம இன்னி கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். இதில் கிழங்கு வந்து ரொம்ப ட்ரை இல்லாமையும் ரொம்ப தண்ணி இல்லாமல் இந்த பருவத்துக்கு வரணும். நம்ம 4 கிலோ கிழங்கு அப்படியே அதில் கொட்ட போகிறோம். கொட்டிட்டு நல்லா கிளறுறோம். இதை அந்த பீஃபும் இந்த கிழங்கும் அப்படியே மிக்ஸ் ஆகணும். ரொம்ப நம்ம நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகிறது கிடக்க நல்லா கிளறி விட போகிறோம். கிளறி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம முன்னாடியே தேங்காயும் கருவேப்பிலையும் போட்டு வச்சுருக்கோமே அதை வந்து தூவி விட போகிறோம். மேலே தூவி விட்டுட்டு நல்லா கிளறோம். இது நம்ம இப்போ லாஸ்ட்டாக போட்டது தான் அதோட ஃப்ளேவரே வரும், டேஸ்ட்டு ப்ளஸ் ஃப்ளேவரு. அவ்வளோதான், நம்ம மரவள்ளி கிழங்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.